Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மறக்காம நம்ம சேனல் பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு எங்க அம்மா வைக்கிற மிளகு ரசம் நான் செஞ்சு காமிக்க போறேன். பிறகு தக்காளி ஒரு 4-5 எண்ணம் அரைச்சு கட் பண்ணி வச்சிருக்கேன். இது புளி தண்ணி, சீரகம், குருமிளகு உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. அப்புறம் பூண்டு, அப்புறம் ஒரு சின்ன வெங்காயம் ஒரு 4-5 எண்ணம், அப்புறம் கருவேப்பில், கொத்தமல்லி தழை, அப்புறம் மல்லி, வரமிளகாய். இப்போ பிடிச்செல்லாம் பார்க்கலாங்க. இப்போ என்ன பண்ணிருக்கேன், ஒரு நல்லெண்ணெயில் செஞ்சால் நல்லா இருக்குங்க. அதனால் நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அடுப்பில் நம்ம எண்ணெய் காஞ்சிருச்சு, மல்லி போட்டுடலாம். லைட்டாக ரொம்ப பொரிய வேண்டாம், ரொம்ப பொரிஞ்சிச்சுன்னா கருகிரும். இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி இருக்குல்ல, தக்காளி வேகிறதுக்கு லேட் ஆகும். நம்ம தக்காளி போட்டுடலாம். இதுலேயும் உப்பு போட்டுடலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். கூடவே தக்காளி சீக்கிரம் வெட்டு கிடைக்கும். அளவாக உப்பு போடுறேன், உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்போ இந்த நம்ம தக்காளி வேகட்டும். நல்லா வேண்டாம், ஏன்னா நம்ம அரைக்கத்தான் போகிறோம் மிக்சியில். ஒரு அளவுக்கு வேகட்டும். நம்ம தக்காளி ஒரு அளவுக்கு இப்போ என்ன பண்ணலாம், இந்த சீரகம், குருமிளகு இதை போட்டுடலாங்க. போட்டு என்ன பண்ணலாம், நம்ம வரமிளகாய் இருக்குல்ல, வரமிளகாயும் போட்டுருங்க. இதெல்லாம் கொஞ்சம் வேகட்டும். நம்ம அடுத்தது வெள்ளைப்பூண்டு இதெல்லாம் ஒரு அளவுக்கு வெந்தால் போதும், ரொம்ப வேக வேண்டாம். இது நம்ம அரைச்சிட்டு மறுபடியும் கொதிக்க வைக்க போகிறோம். இப்போ என்ன பண்ணிடலாம், புளி தண்ணி வேணாம். அப்புறம் இது இதாகிட்டுங்க கொஞ்சம். இப்போ என்ன பண்ணலாம், நம்ம புளி தண்ணி இது கூட போட்டு ஊற்றி வச்சிடலாம். இல்லைன்னா அப்படியே வேணாலும் புளி போட்டு அரைச்சிக்கலாங்க வேணாலும். இப்போ நான் இதுலேயே ஊற்றிட்டு கொஞ்சம் திக்காகட்டும். நம்ம புளி தண்ணியில் கொஞ்சம் கெட்டி ஆயிடுச்சுங்க. இப்படி இருந்தாலும் அரைக்கத்தான் போகிறேன். கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் பரவாயில்ல, ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணலாம், கொஞ்சமாக மஞ்சள் தூள். இப்போ தான் நிறைய மஞ்சள் ரசம் எல்லாம் நிறைய சாப்பிட சொல்கிறாங்க. அதனால டெய்லி ரசம் வைக்கணும். வேட்டி தேவையில்லை. இது மாதிரி டெய்லியும் வச்சிங்கன்னா ஒரு 4 நாள் வச்சுக்கலாம், 2 நாள் வச்சுக்கலாம். இப்போ வந்து இதில் கொஞ்சமாக கருவேப்பில் கடைசியாக, அதே மாதிரி கொஞ்சம் மல்லித்தழை போட்டு ஆஃப் பண்ணிடலாம். இது அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பெருங்காயத்தூளும் போட்டுருங்க. இப்போவே கூடவே போட்டோம்னா நல்லாயிருக்கும். ஒட்டுக்க அரைச்சி ரசம் வச்சா அவ்வளோதான். நம்ம மிளகு ரசம் முடிஞ்சிச்சு. இப்போ அரைச்சி ஆனதுக்கப்புறம் காமிக்கிறேன். ஆறி அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அது பேஸ்ட்டு ஃபைனாக அரைச்சாச்சுங்க பாருங்க. இப்போ அரைச்சாச்சா. இப்போ நம்ம வடச்சட்டிலையும் நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு கடுகு போட்டுக்கோங்க. இது வடிக்கிட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் இந்த 3 வெங்காயம், சின்ன வெங்காயம். இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் ஊற்றிடலாம். பேஸ்ட் ஊற்றிட்டு ஒரு தேவையான ஊற்றியாச்சுங்க. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ இது கொதி வரட்டுங்க. கொதி வந்ததுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம ரசம் நல்லா கொதிச்சிருச்சுங்க. கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு ஆஃப் பண்ணிட்டா நம்ம மிளகு ரசம் ரெடி. உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இது பவுலில் மாற்றிட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்களா, பவுலில் மாற்றியாச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. டெய்லியும் ரசம் இது மாதிரி வச்சு பாருங்க. மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வீட்லயே இருங்க, அவசியம் தான் வெளியே போங்க. பாய்.